காவிரி, கொள்ளிடம் உள்ளிட்ட தமிழக ஆறுகளில் மணல் எடுக்கும் திட்டத்தை கைவிடக் கோரி கரூரில் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆற்றில் மணல் அல்ல ஒரு யூனிட்டுக்கு கட்டணமாக ரூபாய் 1000 என்று நிர்ணயித்த அரசாணை பிறப்பித்தது. இந்த நிலையில் காவிரி ஆற்றில் நன்னியூர், நல்லாம்பாளையம், கள்ளப்பள்ளி, கேப்பேட்டை, மருதூர் ஆகிய பகுதிகளில் முதலில் மாட்டு வண்டிக்கு அனுமதி கொடுத்துவிட்டு பின்பு லாரிகளில் மணல் அல்ல அரசு திட்டம் தீட்டி வருகின்றது. இந்த நிலையில் எம்சாண்ட் மற்றும் ஆற்று மணலுக்கு பதில் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மணலை அரசு பொதுமக்களுக்கும் நுகர்வோர்களுக்கும் தர வேண்டும் என்று கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த சில வாரங்களாகவே மனு கொடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் கரூர் பேருந்து நிலையம் பகுதியில் அமைந்துள்ள RMS தபால் நிலையத்தின் முன்பாக சாமானிய மக்கள் கட்சியின் சார்பில் தமிழக ஆறுகளில் மணல் அள்ளுவதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் கொள்ளிடம், காவிரி உள்ளிட்ட பல்வேறு ஆறுகளில் இருந்து மணல் அள்ளும் திட்டத்தினை கைவிடக் கோரியும் கேரள அரசு கேரள ஆறுகளில் மணல் அள்ளினால் குண்டர் திட்டம் பாயும் என்று 30 வருடங்களாக அந்த ஆணையை நிறைவேற்றி வருகின்றது. மேலும் மணல் என்பது உருவாகுவது பல ஆண்டுகளாகும். ஏற்கனவே கடந்த ஆட்சியில் திமுக ஆட்சி மற்றும் அதிமுக ஆட்சியில் பல கோடி மதிப்பிலான மணல்கள் முறைகேடாக விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் தமிழகத்தில் ஆறுகளில் மணல் அள்ளும் போக்கினை ஏற்படுத்தியுள்ளது. இது மிகவும் கண்டனத்திற்குள்ளது என்று பல்வேறு முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. டெல்டாவில் அந்த மணல் தேங்கி இருந்தால் தான் யூனிட்னா மாட்டு வண்டி எடுத்தா ஒரு மாட்டு வண்டி கால் யூனிட் 1,96,000 யூனிட் தான் மாட்டு வண்டி தான் எடுக்க முடியும். கோரியில ஒரு ஏரியால 15,000 மாட்டு வண்டி இருக்கு. மணல் எடுத்தாங்கன்னா 5 நாள்ல முடிச்சிருங்க. அப்புறம் என்ன பண்ண போறாங்க? இதான் நிலைமை. எனவே இது தீர்வு அல்ல, நாங்கள் சொல்வது நிரந்தர தீர்வு.